ஹலோ ஆல், வெல்கம் பேக் டு மேன் ஆஃப் 6 பார்ட் 6 வரைக்கும் காரைக்கால், அப்புறமா டேனிஷ் ஃபோர்ட்டு இது எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிருப்பேன். அப்படியே அங்கேருந்து புதுக்கோட்டை தாண்டி அந்த இடம் தான் தொண்டி, விச் இஸ் லைக் பார்ட் 7 பேச போகிறேன். ஓகே, தொண்டிக்கு எனக்கு எப்படி வருதுன்னு தெரியுன்னா, சோமுன்னு ஒருத்தர் என்னோட ஒன் ஆஃப் ஃபாலோவர்ஸ் அண்ட் அஸ் வெல் அஸ் ஃப்ரெண்டு தம்பி, அவன் சொன்னாப்புல ஃபோனில் பேசினாப்புல இந்த மாதிரி நான் தொண்டின்னு ஒரு இடம் இருக்குன்னா அங்கே போங்கன்னா சன்ரைஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. தொண்டிக்கு போனேன். நம்ம நேரம் சூப்பராக மழை பெஞ்சுது. அதனால் சத்தியமாக என்னால் சன்ரைஸ் ஃபோட்டோகிராஃபி எடுக்க முடியல. பட் ஐ குட் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த ஊரோட வாசனைகளும் இதுவும் புரிய வந்தது. கடலுக்கு பக்கத்தில் ஒரு சிவன் கோயில், அலை எடுத்தோடனே ஒரு சிவன் கோயில் இருக்குது, அதில் பார்த்தேன். அதுக்கப்புறம் அங்கே மீன் மார்க்கெட், பீப்புள் வேர் வெரி ஸ்வீட். அன்றைக்கி ஏதோ ஒரு படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்குது போல். ஸோ தொண்டிங்கிற கிராமம் அழகாக இருக்கும். வேணால் நான் இந்த சோமு அவர்கிட்ட இருந்து வேணால் சன்ரைஸ் ஃபோட்டோ ஒன்று எடுத்து போட சொல்கிறேன். ஸோ இதுதான் தொண்டியோட எக்ஸ்பீரியன்ஸஸ். அதோட ட்ரோன் ஷாட்டை பாருங்கள் இதுக்குள்ளே லைட்டாக. தேங்க்யூ.